Hare Krishna devotees, pranam to you all. இன்னைக்கு நம்ம 18 day பகவத்கீதை கோர்ஸ்ல நம்ம 15th சாப்டர் பார்க்க போறோம். புருஷோத்தம யோகா, கிருஷ்ணரின் யோகம், யோகா ஆஃப் த சுப்ரீம் பர்சன் அப்படின்றது என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இதுவும் ரொம்பவே முக்கியமான ஒரு சாப்டர் தான். எல்லாமே முக்கியமான சாப்டர் தான். இதுல வந்து பகவானை பத்தின நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுப்போம். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த மெட்டீரியல் அட்டாச்மெண்ட்டை நம்ம எப்படி வந்து அதுல இருந்து எப்படி நம்ம வெளியில வர்றது அப்படின்றது நம்ம இதுல பார்ப்போம். சரிங்களா? இதுவும் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான தாத்பரியம் உள்ளது. நம்ம இதையும் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால கண்டிப்பா ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ் பண்ண முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க போறோம். ஒன்னே ஒண்ணுதான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணா கான்சியஸ்னஸ், பகவான் யாரு, சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட், அவங்க தான் சுப்ரீம் ப்ரொப்ரைட்டர், சுப்ரீம் கண்ட்ரோலர், சுப்ரீம் மெயின்டெனர். இது நம்ம மேம்போக்கா நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஆனா அதை உள்வாங்கிக்கிட்டு நம்மளோட நிலை என்ன, நம்ம வந்து பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்றது ஒரு சோலோட இது உரிமை. சரிங்களா? அப்ப அதை மட்டும்தான் நம்ம என்ன பண்ணிக்கணும், நம்ம கையில எடுத்துட்டு பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும். மனதையும் சென்சஸையும் பகவான் மேல நம்ம பதிய வைக்கும் போது நம்மளுக்கு என்ன ஆகாது, இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல உள்ள அட்டாச்மெண்ட் நம்மளை விட்டு போயிடும். இந்த மெட்டீரியல் வேர்ல்ட் அட்டாச்மெண்ட் இருக்கு அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஆகுது, பிறப்பு இறப்புன்றது நம்மளை விட்டு போகவே போகாது. அதுல நம்ம எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கணும், என்டாங்கிள்டா இருந்துகிட்டே இருக்கணும். அந்த சுழற்சியில இருந்து நம்மளால வெளியிலே வர முடியாது. அப்ப நம்ம அந்த மனதையும் சென்சஸையும் பகவான் மேல கொண்டு வரணும். அதனாலதான் பகவத்கீதை முழுக்க நம்ம பார்க்கறது 6வது அத்தியாயம் தொடங்கி உன்னுடைய மனதை என்னிடம் நிலைநிறுத்து. ஏன்னா மனம்தான் அந்த குணங்களுக்கு அடிப்படையில மனம் என்ன பண்ணுது, போட்டு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகி இல்யூஷன்ல இருக்கும். அப்போ அது என்ன ஆகும், அதனோட தாத்பரியத்துல அதோட செயல்களை செய்ய ஆரம்பிக்கும். அப்ப அது என்ன ஆயிடுது, நல்ல செயல்கள் தப்பான செயல்கள் செய்யும்போது அது பாபங்கள் புண்ணியங்களுக்கு ஆட்பட்டு பிறப்பு இறப்பு அப்படின்ற ஒரு சுழற்சியில மாட்டிக்குது. அப்ப அந்த மனத்தை நம்ம எப்படி பண்ணணும், அதுதான் இருக்கலே மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங். அதை நம்ம பகவான் மேல நம்ம வைக்கணும். அப்படி நம்ம வச்சோம்னா அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட சென்சஸ் நம்ம பயன்படும். பகவான் மேல நம்ம மனம் இருந்ததுன்னா பகவானுக்காக நம்ம எல்லாமே செய்வோம். நம்ம பேசுறது பகவானை பத்தின விஷயமா இருக்கும், நம்ம கேட்கறது பகவான் பத்தின விஷயமா இருக்கும், நம்ம செய்யற செயல்கள் பகவானுக்கானதா இருக்கும். அப்போ என்ன ஆகும், இந்த மெட்டீரியல் வேர்ல்டோட சென்ஸ் கிராட்டிபிகேஷன் நம்மளுக்கு படிப்படியா குறைஞ்சிடும். அப்போ லோவர் டேஸ்ட்ல இருந்து நம்ம ஹையர் டேஸ்ட்க்கு நம்மள எலிவேட் பண்ணிடும். அதனால மனதை நம்ம என்ன பண்ணணும், ரொம்பவே நல்ல விதமா நம்ம ஹேண்டில் பண்ணணும். அதுதான் பகவத்கீதையில நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுதான் பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த மனம் பியூரிஃபை ஆகுது. ஏன்னா நம்ம 84 lakh ஸ்பீஷிஸ் எடுத்திருக்கோம். அதுல ஃபுல்லா பாத்தீங்கன்னா நிறைய பாவங்கள்லாம் இருக்கும், நிறைய ஆசைகள் இருக்கும். அதெல்லாம் நம்மளுக்கு எராடிகேட் பண்ணணும் அப்படின்னா அது நம்ம மனதை வந்து பகவான் மேல நிலைநிறுத்துறதுனால மட்டும்தான், பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுனாலதான். அதனாலதான் நிறைய விஷயங்கள் பகவானை பத்தின விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அசோசியேஷன்லயே இருக்கணும். நம்மளோட ப்ரொடெக்ஷனே அசோசியேஷன் தான், பியூர் டிவோட்டியோட அசோசியேஷன். பியூர் டிவோட்டிஸ் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ், அதுக்கப்புறம் வந்து நல்ல சீனியர் டிவோட்டிஸ், நல்ல செல்ஃப் ரியலைஸ்டு பர்சன்ஸா இருக்காங்க இல்லைங்களா, அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ரொம்ப சப்மிசிவா நம்ம ஃபாலோ பண்ணோம்னாலே நம்மளால என்ன பண்ண முடியும், நம்மளால பியூரிஃபை ஆக முடியும். அதுதான் இருக்கலே ஹையஸ்ட் ப்ரொடெக்ஷன் நம்மளுக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம இன்னைக்கு பார்க்க போறது புருஷோத்தம யோகா, அது என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்மளோட பிரேயர்ஸ் சொல்லலாம். ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகய சக்ஷரோன்மிலிதம் மேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் மேன பூத்தலே ஸ்வயம் ரூப கதாமக்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தேகம் ஸ்ரீகுரு ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சஹன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீராதா கிருஷ்ண பாதான் சஹன லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம்ச हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुपश्य कृपा सिंधु भयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवाति पश्चात्तदेशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், நம்ம இன்னைக்கு சாப்டர் 15 பார்க்க போறோம். நேத்துக்கு நம்ம 3 குணங்களை பத்தி நம்ம இன்டெப்த் பார்த்தோம் இல்லைங்களா? மோட் ஆஃப் இக்னரன்ஸ்னா என்ன, மோட் ஆஃப் பேஷன் என்ன, மோட் ஆஃப் குட்னஸ் அப்படின்னா என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதோட அந்த மாதிரி இருக்கிறவங்களோட கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் அவங்களோட டெஸ்டினேஷன் என்னவா இருக்கும் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். அதாவது மோட் ஆஃப் குட்னஸ்ல இருக்கிறவங்க எப்பயும் சந்தோஷத்தோட இருப்பாங்க. அப்போ அவங்க எல்லாமே நல்ல விஷயங்களை செய்வாங்க. பயாஸ் ஆக்டிவிட்டிஸா இருக்கும் அவங்களோடது எல்லாமே. பாப செயல்களை அவங்க செய்ய மாட்டாங்க. அப்படி இருக்கிறவங்க எங்க போவாங்க? மேல் அதாவது ஹையர் பிளானட்டரி சிஸ்டம்க்கு அவங்க போவாங்க அப்படின்றத பார்த்தோம். அதே வந்து மோட் ஆஃப் பேஷன்ல உள்ளவங்க அதாவது அன்லிமிட்டெட் டிசைர்ஸ் அதை அடையணுன்றதுக்காக ரொம்ப ஆங்கரிங்கா எக்ஸைட்டடா ஆன்சைட்டியோட இருப்பாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்னு, அது கிடைக்கல அப்படின்னா அதுக்காக நிறைய பிரயத்தனப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட ஆசைகள் என்னது அன்லிமிட்டடா இருக்கும். அது கிடைக்கலன்னா அவங்க அதுக்காக வந்து வருத்தமும் பட்டுட்டு இருப்பாங்க. சரிங்களா? அப்ப அவங்களோட நிலை வந்து ஃப்ரூட் ஆஃப் ரிசல்ட்ஸ் எதிர்பார்த்தே இருக்கும். அவங்க மறுபடியும் இந்த பூலோகத்திலேயே அவங்களுக்கு பிறவிகள் கிடைக்கும். அதே வந்து பேஷன்ல உள்ளவங்க மேட்னஸா இருப்பாங்க, இல்யூஷன்டா இருப்பாங்க, ரொம்ப லேசியா இருப்பாங்க. அவங்க வந்து எங்க பிறப்பாங்க அப்படின்னு பார்த்தா, இங்கேயே வந்து அனிமல் லைஃப்ல பிறப்பாங்க. அப்படி இல்லைன்னா ரொம்ப பாவங்கள் பண்ணியிருந்தாங்கன்னா பாதாள லோகத்துல அவங்களுக்கு அதாவது இந்த லோவர் பிளானட்டரி சிஸ்டம்ல அவங்களுக்கு பிறவிகள் கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் நம்ம நிறைய பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ நம்ம என்ன குணத்துல நம்ம இருக்கணும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப நம்மளுக்கு எப்பயுமே என்ன பண்ணணும்? உயர்ந்த விஷயத்துக்கு தான் நம்ம ஆசைப்படுவோம் இல்லைங்களா? அப்போ நம்மளோட விருப்பம் எதுவா இருக்கணும்? குட்னஸா இருக்கணும். குட்னஸ்ல இருந்து சுத்த சத்துவ குணம், அதாவது பகவானுக்கான டிவோஷனல் சர்வீஸ் பண்ற அந்த குணத்துக்கு நம்மள எலிவேட் பண்ணிக்கணும். அதுதான் நம்மளுக்கான தாத்பரியமா இருக்கணும், கோலா இருக்கணும் அப்படின்றதெல்லாம் நம்ம நேத்தி சாப்டர்ல இருந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கு நம்ம 15th சாப்டர் புருஷோத்தம யோகா அது பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாம் மாதாஜி. 15.1. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அது ஸ்டார்டிங் பிளேஸ் சொல்லிடுறேங்க மாதாஜி. அவசியம் மாதாஜி, அவசியம். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமக. அத ஸ்ரீமத் பகவத் கீதா அத பஞ்சதசோத்யாயக புருஷோத்தம யோகக. ஸ்ரீ பகவானுவாச்ச ஊர்த்வ மூலம் அதசாகம் அஸ்வத்தம் பிராகுரவ்யயம் சந்தாம்சி யஸ்ய பர்ணானி யஸ்தம் வேதச வேதவீத். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், மேல் நோக்கிய வேர்களையும் கீழ் நோக்கிய கிளைகளையும் வேத பதங்களை இலைகளாக கொண்ட ஓர் ஆலமரம் உள்ளது என்று கூறப்படுகிறது. இம்மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? இங்க ஒரு ஆலமரம்னு ஒண்ணு இருக்கு. அதுக்கு எப்படி இருக்குன்னா, கிளை இது வேர் வந்து மேல் நோக்கியும் கிளைகள்லாம் கீழ் நோக்கியும் இருக்கும். அதோட இலைகள்லாம் என்னது? வேதங்கள் அப்படின்றது நம்ம வந்து பாக்குறோம். அப்படி ஒரு மரம் இருக்குமா அப்படின்னா இருக்கு. அது நம்ம இப்போ நீர்நிலைகள்ல பார்த்தோம்னா நிஜமான மரம் வந்து இருக்கும். அதோட நிழல் எப்படி இருக்கும்? வேர் வந்து மேல் நோக்கியும் இதெல்லாம் கீழ் நோக்கியும் இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? அதோட பிம்பம். அதே மாதிரிதான் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டோட நிழல் தான் இந்த மெட்டீரியல் வேர்ல்டு. அப்போ ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் இங்கேயும் இருக்கும். ஆனா அங்க எல்லாமே நிதர்சனமானது, எட்டர்னல் ஆனது. இங்க உள்ளது எல்லாமே டெம்பரவரி ஆனது அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதுக்கப்புறம் வேர்கள்லாம் ஏன் மேல் நோக்கி இருக்குன்னா, பிரம்மலோகம் மேல இருக்கு. பிரம்மாவில இருந்து தான் இந்த மெட்டீரியல் உலகம் எல்லாம் உற்பத்தி அதாவது கிரியேட் ஆச்சு இல்லைங்களா? அப்போ அந்த மரத்தோட வளர்ச்சி எப்படி இருக்கு? பிரம்மலோகத்துல இருந்து கீழே வரைக்கும் எல்லா கிரியேஷன்ஸும் ஃபார்ம் ஆகுறதுனால தலைகீழா இருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதோட இலைகள்லாம் தான் என்னது? அது வேதங்கள் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? அப்போ ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டோட பிம்பம் நிழல் தான் இந்த மெட்டீரியல் உலகம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். வேர்கள்லாம் மேல் நோக்கி இருக்கும், இலைகள்லாம் கீழ் நோக்கி இருக்கும். அதாவது அந்த மரத்தோட மற்ற விஷயங்கள் கிளைகள்லாம் கீழ் நோக்கி இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? இத பத்தி தெரிஞ்சுக்கிறது வேதத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கான அனுபவம். சரிங்களா? ஒருத்தவங்க வேதத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா என்ன தெரிஞ்சுப்பாங்களோ அதுதான் வந்து இந்த தாத்பரியத்தை புரிஞ்சுக்கிறது நம்மளுக்கும் கிடைக்குது அப்படின்னு. சரி, அப்போ ஏன் நம்மளாம் வந்து கோலோகத்துல இல்ல, ஏன் பகவானோட லோகத்துல இல்ல அப்படின்னு பார்த்தோம்னா இதுதான் மெயின் காரணம், டிசையர். அதாவது பகவானை பார்த்துட்டு உங்களை மாதிரி எங்களுக்கும் இருக்கணும் அப்படின்னு வந்து ஆசைப்பட்டிருக்கோமா?
அதனால சரி அப்பனா நீ வந்து இங்க இருக்க முடியாது. ஏன்னா அது பகவானோட உலகம் இல்லைங்களா? எல்லாமே பகவானால கிரியேட் பண்ணதுதான். அதுதான் நம்ம பார்த்துட்டே இருக்கோம். சோர்சஸ்ன்றது பகவான் தான் சோர்சஸ் எல்லாத்துக்கும் அப்படின்றத நம்ம நிறைய ஸ்லோகங்கள்ல பார்த்துட்டு இருக்கோம். அப்போ பகவான் என்ன பண்ணாங்க? மெட்டீரியல் வேர்ல்டுக்கு இங்க வந்து நம்மள அதே மாதிரி எல்லாமே ப்ரைட் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனா என்னது? கர்மங்கள் இருக்கும். அதுக்கான பலன்களை நம்ம அனுபவிக்கணும். அப்ப இந்த மெட்டீரியல் வேர்ல்டு நம்ம இருக்கிறோம். அதனாலதான். அப்போ டிசையர் ஆசைதான் நம்மளோட காரணம். ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு இல்லாம மெட்டீரியல் வேர்ல்டுல இருக்கோம் அப்படின்னா ஆசைகள் தான் காரணம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இங்க பாத்தீங்கன்னா நம்ம குணங்களுக்கு ஏத்த மாதிரி பயோஸ் ஆக்ட்ஸ் பண்றவங்க இருப்பாங்க. அதே வந்து சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ்ல ரஜோகுணம்ல உள்ளவங்க சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ்க்கு முக்கியத்துவம் கொடுத்து நிறைய சென்ஸ் கிராட்டிபிகேஷன் அவங்களுக்கு இருக்கும். அதே வந்து இக்னோரன்ட் மோட்ல உள்ளவங்க இம்பயர்ஸ் ஆக்ட்ஸ்ல ரொம்ப அவங்க வந்து அவங்கள தீவிரமா அவங்க ஈடுபட்டு இருப்பாங்க. சரிங்களா? இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் இதுல வந்து பயோஸ் ஆக்ட்ல உள்ளவங்க என்ன பண்றாங்க? லிபரேஷன் மோடுக்கு அவங்களால எலிவேட் ஆக முடியுது. சரிங்களா? மத்தவங்களும் இங்கே வந்து இருக்கிறாங்க அப்படின்றது நம்ம பாக்குறோம். முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா இந்த இந்த வேர்கள் மேல் நோக்கியும் கிளைகள் கீழ் நோக்கியும் இருக்கிற இந்த மரம் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டோட நிழல். அது என்ன எதனால நம்ம அங்கேயே இங்க இருக்கோம் அப்படின்னா நம்மளோட டிசையர்ஸ் ஆசைகள், நம்ம படுற ஆசைகள் இருக்கு இல்லைங்களா? மெட்டீரியல் வேர்ல்டுல நம்ம நிறைய ஆசைகள்லாம் வச்சிருக்கோம் இல்லைங்களா? அதன் அடிப்படையில் தான் நம்ம இங்க இருக்கோம். அப்போ இதுதான் காரணம் அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்சிருது. இதை நம்ம செகண்ட் ஸ்லோகத்துல இருந்தே பார்த்துட்டு இருக்கிறோம். என்னது? சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் அதோட சம்பந்தப்படும் போது ஆசைகள் லஸ்ட் ஏற்படுது. லஸ்ட்னால நம்மளுக்கு லஸ்ட் கிடைக்காதப்ப நம்மளுக்கு கோபம் வருது. கோபத்தினால ஃபால் டவுன் ஆகுறோம் அப்படின்றத பார்த்தோம். அது மாதிரி தேர்ட் சாப்டர்ல நம்ம என்ன பண்ணோம்? 5 புலன்கள் தான் வந்து 5 குதிரைகள். மனம் வந்து கயிர். அதுக்கப்புறம் டிரைவர், அந்த சேரியட்டோட டிரைவர் வந்து இன்டெலிஜென்ஸ். அதுக்கப்புறம் ஆத்மா தான் பேசஞ்சர் அப்படின்றத பார்த்தோம். அப்போ அந்த சென்சஸ் வந்து மெட்டீரியல் சென்ஸ் கிராட்டிபிகேஷன் நோக்கி ஒன்னு போச்சு அப்படின்னா என்ன ஆயிடும்? அந்த ரத்தம் வந்து கண்ட்ரோல் இல்லாம போயிடுது இல்லைங்களா? அப்ப ஆசைகள் தான் அதுக்கும் காரணம்ன்றதை நம்ம பாக்குறோம். அப்ப இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல நம்ம எவ்வளவு ஆசைப்பட்டோம். அதுவும் என்னன்னா இதுல வந்து ஆசைகள் எப்படி வந்து ஆலமரத்துக்கு வந்து நிறைய கிளைகள் இருக்கு இல்லைங்களா? ஒண்ணுத்துலயும் ஜம்ப் பண்ணி போயிட்டே இருந்தாலும் அதுக்கு ஒரு முடிவே இருக்காது. அதே மாதிரிதான் இந்த மெட்டீரியல் வேர்ல்டுலயும் எந்த ஒரு ஆசை இருந்தாலும் இது வேணும் அது வேணும் அது வேணும் ஆசைகளுக்கு அன்லிமிட்டடா இருந்துகிட்டே இருக்கும். எல்லாத்துலயும் ஆசை வந்து இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கு ஒரு முடிவுன்னு இருக்குமானா கிடையவே கிடையாது. அப்போ அந்த மாதிரி ஒரு எண்டே தெரியாத அளவுக்கு நம்மளுக்கு என்னது இங்க சிக்கல்கள் அதிகமா இருக்கு ஆசைகள் படுறதுனால அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அப்ப இதுல இருந்து இந்த சிக்கல்கள்ல இந்த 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 என்டாங்கிள்மெண்ட்ல இருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்னா இந்த ஆசைகளை நம்ம என்ன பண்ணணும்னா பகவான் மேல நம்ம வைக்கணும். பகவான் மேல வைக்கும் போது நம்மளுக்கு அது என்ன நித்தியமான ஆசை ஆகுது. நம்மளுக்கு என்னைக்குமே அதனால ஒரு கஷ்டமும் வரப்போறது இல்லை. ப்ரொடெக்டடா இருக்க போறோம் பகவான் கிட்ட இருக்கும்போது. சிம்பிளா சொல்லணும், ஈஸியா அண்டர்ஸ்டாண்டா ஒரு குழந்தை அப்பா அம்மாவோட பாதுகாப்புல இருக்கும்போது எதை பத்தியும் கவலைப்படாது இல்லைங்களா? அதே மாதிரிதான் நம்மளும் பகவான் மேல ஆசை வச்சு பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்றோம் அப்படின்னா நம்ம எந்த ஒரு விஷயத்தை பத்தியும் நம்ம கவலைப்படாம இருக்கலாம் அப்படின்றதான் அந்த பேசிக் அந்த ஒரு தாத்பரியம். அப்புறம் அங்க நம்மளுக்கு சோகங்கள் கிடையாது. அப்புறம் வந்து எந்த ஒரு கஷ்டங்களும் ஏமாற்றங்களும் இருக்காது. எல்லாமே பகவானோட அனுகிரகத்துல நம்மளுக்கு என்னது பகவானோட பிளெஸிங்ஸோட நம்ம பகவான் கிட்ட ரொம்பவே நித்தியமா சந்தோஷமா இருக்கலாம். பிளிஸ்ஃபுல்னஸோட இருக்கலாம். அப்போ அந்த அந்த விஷயத்த நம்ம வந்து ஆசைப்படும் போது இங்க என்னது நம்மளுக்கு ஒரு சிலது கிடைக்கும் கிடைக்காது இல்லைங்களா? அதுக்கப்புறம் நம்மளுக்கு இங்க ஒரு டெம்பரரியான வாழ்க்கை தான் இல்லைங்களா? அப்ப எல்லாமே வந்து இங்க என்னது ஒரு டெம்பரரி. அப்புறம் லிமிட்டடான இண்டிபெண்டன்ஸ் தான் நம்மளுக்கு இருக்கு. அப்ப இதுல இருந்து நம்ம என்ன பண்ணணும்? பகவானை நோக்கி நம்ம வந்து டிவோஷனல் சர்வீஸ் பண்ணும்போது டிசையர் நம்மளோட ஆசைகள் தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். அந்த ஆசை வந்து பகவானா வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளால ஈஸியா இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல நம்மளால ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கு லிபரேட் ஆக முடியும். இதுதான் வேதத்தை படிச்சா தெரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா இதுதான் தாத்பரியம். அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இன்னொன்னு இந்த டிசைர் இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல இருக்கு இல்லைங்களா டிசைர் அதை எதால நம்ம வந்து ஓவர் கம் பண்ண முடியும்னா டிட்டாச்மெண்ட். இந்த மெட்டீரியல் ஆசைகள்ல இருந்து டிட்டாச்மெண்ட் பண்ணிக்கும் போது நம்மளுக்கு அந்த கட்டுல இருந்து நம்ம விடுதலை ஆயிரும். சரிங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. 15.2 हरे कृष्ण माताजी। अगस्त्योर्त्वं परश्रुतास्तस्य शागा गुणप्रवृत्ता विश्य प्रवालका अधश्च मूलान् अनुसन्ततानि कर्मानुबन्धीनि मनुष्यलोके
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இம்மரத்தின் கிளைகள் ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளர்க்கப்பட்டு மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் இருக்கின்றன. உபக்கிளைகள் புலனின்ப விஷயங்களாகவும் இம்மரத்தில் உள்ள கீழ் நோக்கி செல்லும் வேர்கள் பலநோக்கு செயல்களாலும் பந்தப்படுத்தப்பட்டுள்ளன அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதாவது இப்போ ஒரு ஆலமரம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, வேர் வந்து மேல் நோக்கியும் கிளைகள் கீழ் நோக்கியும் இருக்குன்னு. அது என்னன்னா ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளப்படுத்தப்பட்டு அதோட அது எப்படி இருக்கு, அது எதனால உருவாயிருக்குன்னா இந்த முக்குணங்கள்னால உருவாக்கி இருக்காங்க. சரிங்களா. மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்றன. உபக்கிளைகள் புலனின்ப விஷயங்களாகும். அதோட உபக்கிளைகள் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் என்னது புலனின்பங்கள், அதாவது சென்சஸ்க்கு தேவையான விஷயங்கள் புலனின்ப விஷயங்களாகும். இம்மரத்தில் உள்ள கீழ்நோக்கி செல்லும் வேர்கள் பலநோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டுள்ளன. கீழ்நோக்கி செல்லும் வேர்கள் எப்படி இருக்கு, ஆலமரத்தில் உள்ள கீழ் நோக்கி செல்லும் வேர்கள் பலநோக்கு செயல்கள் எதிர்பார்த்து செய்யறோம் இல்லைங்களா, அதனாலும் பந்தப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த மரம் எதனால இருக்கு, முக்குணங்கள்னால ஆகிருக்கு, புலனின்ப விஷயங்கள்னால ஆகிருக்கு, அப்புறம் பலநோக்கு செயல்கள்னால ஆகிருக்கு. அப்ப இதெல்லாம் நம்மள என்ன பண்ணுது, கட்டுண்ட ஆத்மாவா நம்மள இதுக்குள்ள வச்சிருக்கு. இதுல நம்மளுக்கு நித்தியமான சந்தோஷமும் எந்த ஒரு கவலையும் இல்ல, எப்பயுமே பெர்மனண்டா இப்படியேதான் இருக்கிறதுனால பரவாயில்ல. ஆனா இதுல என்னது, நம்மளுக்கு நிறைய மிசரிஸ் இருக்கு இல்லைங்களா, நிறைய கஷ்டங்கள் இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணணும், இங்க நரகமும் இருக்கு ஸ்வர்க்கமும் இருக்கு, எல்லாமே கலந்து இருக்கு இல்லைங்களா இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல. அப்ப நம்ம என்ன பண்ணணும், இந்த என்டாங்கிள்மெண்ட்ல இருந்து இங்க ரொம்ப ஜாக்கிரதையா முள்ளு மேல நடக்கிற மாதிரி கரெக்டா நடக்கணும், பதம் பார்த்து நடக்கணும். இல்லைன்னா நம்மளுக்கு என்ன ஆயிடும், ஃபால் டவுன் ஆயிடும். அப்ப நம்ம இந்த மாதிரி ஒரு எப்பயுமே கஷ்டப்படுற ஒரு விஷயத்துல நம்ம என்ன பண்ணணும், நம்ம நித்தியமான சந்தோஷத்தை பத்தி தான் நம்ம யோசிக்கணும். அப்ப இந்த இடத்துல இந்த மரத்தோட விஷயங்களை பத்தி, அதாவது முக்குணங்கள்னால இது செய்யப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் புலனின்ப விஷயங்கள் இதுல நிறைய இருக்கு. அதுக்கப்புறம் பலநோக்கு செயல்களால பந்தப்பட்டு இருக்கு அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல இருந்து நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 15.3 and 4. எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நரூபமஸ்யேக ததோ பலப்யதே நாந்தோ ந சாதிர் ந சம்பிரதிஷ்டா அஸ்வத்தமேனம் விரூட மூலம் அசங்க சஸ்திரேன ரூடேன சித்வா ததபதம் தத் பரிமார்க்கிதவ்யம் யஸ்மின் கதா நனி வர்த்தந்தி பூயக தமேவ சாத்யம் புருஷம் பிரபத்யே யத பிரவருத்தி பரஸ்ருதா புராணிகி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இம்மரத்தின் உண்மை உருவம் இவ்வுலகில் காணப்படக்கூடியதல்ல. உண்மை உருவம் எங்க இருக்கு, ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட் இல்லைங்களா. அப்ப அதோட உண்மை உருவம் இங்க கிடையாது, இங்க இருக்கிறது வெறும் நிழல். அது எங்கே முடிகிறது, எங்கே தொடங்குகின்றது, அல்லது அதன் அஸ்திவாரம் எங்கே இருக்கிறது என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் பலமாக வேறொன்று இல்லை, இந்த மரத்தை பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். பற்றின்மை, அதுதான் ரினௌன்ஸ்டு. இந்த முக்குணங்கள்லயும் நம்ம ரினௌன்ஸ்டா இருக்கிறது தான் பற்றின்மை. அப்ப அதனாலதான் நம்மளால என்ன பண்ண முடியும், இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல நம்மளால வெளியில வர முடியும். அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. இதுதான் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு விஷயம். நம்ம வந்து பகவத்கீதையிலும் தெரிஞ்சுக்கிற நிறைய விஷயங்கள்ல இது ஒண்ணு. பலமாக வேரூன்றியுள்ள இந்த மரத்தை பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். அதன் பின்னர் அதுக்கு நம்ம என்ன செய்யணும், நம்ம நிறைய ஸ்கிரிப்சர்ஸ் ஃபாலோ பண்ணணும், ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் சொல்றதை ஃபாலோ பண்ணணும், கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல இருக்கணும். இது தாண்டி வேற என்ன பண்ணாலும் நம்மளால என்ன பண்ண முடியாது, இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல நம்மளால வெளியில லிபரேட் ஆக முடியாது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா. அதன் பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்புவதில்லையோ, இந்த உலகத்திலே நம்ம லிபரேட் ஆயிட்டோம்னா எங்க போவோம், நம்மளோட டெஸ்டினேஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதன் பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகின்றதோ, யார் எல்லாத்துக்கும் காசஸ் ஆஃப் ஆல் காசஸ் பகவான் இல்லைங்களா, யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகின்றதோ, யாருக்கிட்ட இருந்து இதெல்லாம், அதாவது பிராக்மெண்ட் பார்ட்னு சொல்லி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா 10th சாப்டர் 11th சாப்டர்லாம். அப்ப அவங்க பகவான் கிட்ட இருந்து எல்லாமே விரிவடைஞ்சிருக்கு. அந்த பரம புருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும். டிட்டாச்மெண்ட் நம்ம பண்ணிடுறோம். நம்ம இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல இருக்கிற குணங்களை நம்ம ரினௌன்ஸ் பண்ணிடுறோம். அப்போ நம்மளோட சோலும் சென்சஸும் எப்படி இருக்கும், மனமும் ஆக்டிவா இருக்கும் இல்லைங்களா. இதுல நம்ம பற்று இல்லாம இருக்கும். இப்ப நான் டிவி பார்க்கல, டிவி வந்து ஒரு மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட், சென்ஸ் கிராட்டிபிகேஷன் அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டேன்னா, அது பார்க்கலன்னா சரி, நான் அதை வந்து என்னோட பற்றின்மையினால நான் அதை வந்து பார்க்காம இருக்கேன்.
அப்போ என்னோட மனமும் சென்சஸும் எப்படி இருக்கு? ஆக்டிவா இருக்கு. நான் எதுலயாவது நான் என்கேஜ் பண்ணணும். இல்லன்னா என்ன ஆகும்? மறுபடியும் ஒரு 10 நிமிஷம், 1/4 மணி நேரம் கழிச்சு திருப்பி டிவிக்கு தான் எனக்கு போக வரும் இல்லைங்களா? ஏன்னா இது அவ்வளவு அமைதியா இருக்காது மனமும் சென்சஸும். அப்ப அந்த மனதையும் சென்சஸையும் நான் சாண்டிங் பண்ணலாம். சாண்டிங் பண்ணும்போது பகவான் கிட்ட நான் சரணடைகிறேன். பகவானோட நான் என்னையே என்கேஜ் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி பகவானுக்கான ஸ்லோகங்கள் படிக்கலாம். இல்லைன்னா வந்து நிறைய லெக்சர்ஸ் கேட்கலாம். டிவியே நம்ம என்ன பண்ணலாம்? பகவான் விஷயம் பட்ட விஷயங்கள் நம்ம கீர்த்தனைகள் போட்டு கேட்கலாம், இல்லைன்னா லெக்சர்ஸ் கேட்கலாம். அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கலாம்? என்கேஜ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா பகவானுக்கு நம்ம ஆரத்திகள் அதெல்லாம் வந்து நம்ம செய்யலாம். அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும்? உடனே நம்ம எப்பயுமே நம்ம வந்து என்ன பண்ணா தனியா இருந்துடவே கூடாது. அசோசியேஷன்லயே இருக்கணும். பகவானோட சம்பந்தத்திலேயே தான் இருக்கணும். இல்லைன்னா நம்ம என்ன ஆயிடுவோம்? ஃபால் டவுன் ஆயிடும். சரிங்களா? அப்போ டிட்டாச்மெண்ட் பண்ணிடுறோம். டிட்டாச்மெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? உடனே பகவான் கிட்ட நம்ம டிவோஷனல் சர்வீஸ்ல என்கேஜ் பண்ணிக்கணும். அதை தான் நம்ம இங்க பாக்குறோம். பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். எது? இந்த மரம், ஆலமரம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ அது அதன் பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ பகவானோட லோகம், அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகின்றதோ, யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகிறதோ, இதமும் நம்ம எல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா? அதாவது காரணோதய கஷாய விஷ்ணு, ஷீரோதய கஷாய விஷ்ணு, கர்ப்போதய கஷாய விஷ்ணு. இந்த தாத்பரியம் நம்மளுக்கு இந்த 3 விஷ்ணு தத்துவா இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு இதான விஷயமும் நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அப்ப அந்த பரமபுருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதுதான் நம்மளுக்கான என்னது உபதேசம். முக்கியமா நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 15.6. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சதத்பாசயதே சூர்யோ ந சசாங்ஷாங்கோ ந பாவகக யத் கத்வா நனிவர்த்தந்தே தத்தாம பரமம் மம. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எனது இந்த பரம வாசஸ்தலம், சுப்ரீம் அபோர்ட், பகவான் இருக்கிற கோலோகம் வைகுண்டம், சூரியனாலோ சந்திரனாலோ நெருப்பினாலோ மின்சாரத்தினாலோ ஒளியூட்டப்படுவதில்லை அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? அது என்னது? பகவானோட பிரகாசத்துல இருந்து வருது. நிறைய இந்த அதாவது சுப்ரீம், அதாவது ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு அந்த லெக்சர்ஸ் நிறைய இருந்ததுன்னா, நல்ல சீனியர் டிவோட்டிஸ் சொல்றதுல இருந்துன்னா கேட்டோம்னா நம்மளுக்கே அது வந்து பார்க்கணும்னு தோணும், அங்க போய் இருக்கணும்னு தோணும். அந்த அளவுக்கு வந்துட்டு அவங்களோட லெக்சர்ஸ்லாம் வந்து ரொம்பவே சிறந்ததா இருக்கும். அவசியம் எல்லாரும் கேட்கணும். அப்போ இங்க என்ன சொல்லியிருக்காங்க? எனது அந்த பரம வாசஸ்தலம் சூரியனாலோ சந்திரனாலோ நெருப்பினாலோ மின்சாரத்தினாலோ ஒளியூட்டப்படுவதில்லை. பகவானோட பிரகாசத்திலிருந்து தான் வருது. அதனை அடைபவர்கள் ஒருபோதும் இந்த ஜட உலகிற்கு திரும்புவதில்லை. யார் ஒருத்தங்க பகவானோட சுப்ரீம் அபோர்ட் அடைஞ்சிடுறாங்களோ அவங்க ஒரு நாளும் என்ன பண்ண மாட்டாங்க? திருப்பி இந்த மெட்டீரியல் உலகத்துக்கு வர மாட்டாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதுதான் வந்து ஸ்பிரிச்சுவல் அபோர்ட். நித்திய சூரிகளை பகவானோட நித்தியமா நம்ம டிவோஷனல் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிற இடம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 15.7. மமைவாம்சோ ஜீவலோகே ஜீவபூத சனாதனக மனசஷ்டானிந்திரியாணி பிரகிருதிஸ்தானி கர்ஷதி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லோரும் எனது நித்தியமான அம்சங்கள் ஆவர். பகவானோட அம்சம். ஏன்னா பகவான் என்னது? சூப்பர் சோல். அவங்களோட அம்சம் என்ன? சச்சித் ஆனந்தம். அதேதான் ஜீவாத்மாக்கும், சச்சித் ஆனந்தம். அப்போ ஜீவாத்மாக்கள் எல்லாரும் எனது நித்தியமான அம்சமானவர்கள். நித்தியமான அம்சம் அதுதான் சோலோட நேச்சர். கட்டுண்ட வாழ்வின் காரணத்தால், இந்த குணங்களோட நம்ம சம்பந்தப்பட்டதனால மட்டுமே, மனம் உட்பட 6 புலன்கள். எதனால நம்ம இந்த குணங்களோட சம்பந்தப்படுறோம்? மனமும் நம்மளோட 5 புலன்களும். சரிங்களா? அப்ப மனம் உள்பட்ட 6 புலன்களுடன் இவர்கள் மிகவும் கடினமாக சிரமப்படுகின்றனர். இங்க இருக்கிறதுக்கு காரணமே நம்மளோட மனமும் புலன்களும் எதுல சம்பந்தப்பட்டிருக்கு? இந்த முக்குணங்களோட சம்பந்தப்பட்டிருக்கு. அதனாலதான் நம்ம இங்க இருந்து சிரமப்படுறோம். அப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம கிட்ட முக்குணங்கள் நம்ம ரினௌன்ஸ்டா இருந்தோம்னா நம்ம யாரா இருப்போம்? ஜீவாத்மாக்கள்லாம் எப்பவுமே பகவானோட நித்திய அம்சமா நம்ம பகவானோட. ஆனா பகவானும் நம்மளும் ஒண்ணுன்னா கண்டிப்பா கிடையாது. பகவான் வந்து கிங் மாதிரியும் நம்ம வந்து சிட்டிசன் மாதிரியும். 2 பேருக்கும் கண்டிப்பா ஹியூமனா இருந்தாலும் வித்தியாசங்கள் நிறைய இருக்கு இல்லைங்களா? அதே தாத்பரியம் தான் ஓஷன். பகவான் ஓஷன்னா நம்ம ஓஷன்ல ஒரு டிராப்லெட். சரிங்களா? அந்த மாதிரி தான் நம்மளோட நிலை. அதாவது வந்து பகவானோட நம்மள ஈக்குவலா என்னைக்குமே நம்மளால பார்க்கவே முடியாது அப்படின்றது நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 15.8.
हरे कृष्ण माताजी। शरीरं यत् यदा वाप्नोति यच्चाप्युत्कारमदीश्वरग गृहीत्वैतानि संयाति वायुर्गन्धानि वासयात्। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல, இப்போ ரோஜா வனம் இருக்கு, நம்ம அந்த பக்கம் போகும்போது என்ன ஸ்மெல் வரும்? அப்படியே ரோஜா பூ வாசனையா வரும் இல்லைங்களா? இப்ப நம்ம நல்ல ஒரு சமையல் பண்றோம், அப்ப அங்க வீடு ஃபுல்லா என்ன ஸ்மெல் வரும்? நல்ல சமையல் ஸ்மெல் வருது இல்லைங்களா? நல்ல ஒரு டிஷ்ஷோட ஸ்மெல் வரும். காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல ஜட உலகில் இருக்கும் உயிர் வாழி ஓர் உடலில் இருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கின்றான். அதே மாதிரி என்ன ஆயிடுது, ஒரு உடல்ல இருந்து இன்னொரு உடலுக்கு போகும்போது நம்ம என்ன பண்ணிடுறோம்? நிறைய உணர்வுகளை சுமந்து செல்றோம். என்ன உணர்வுகள்? ஆசைகள். நம்மளோட ஆசைகள், நம்மளோட கர்மங்கள், நம்மளோட குணங்கள், இது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்றோம்? சுமந்து செல்கின்றோம். ஷட்டில் பாடியில எல்லாமே ஸ்டோர் ஆயிடும். இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று அவங்க என்ன விருப்பப்பட்டாங்களோ, எந்த குணத்தின் அடிப்படையில இருக்காங்களோ, என்ன கர்மங்கள் செஞ்சாங்களோ அதுக்கேத்த மாதிரி ஒரு உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறொரு உடலை ஏற்பதற்காக இதனை கைவிடுகின்றான். இருக்கிற உடலை கைவிட்டுட்டு இன்னொரு உடலை எடுக்கிறாங்க பிறப்பிறப்பின் போது. எதன் அடிப்படையில நடக்குது? அதுதான் அங்க தாத்பரியம். என்னது? கர்மங்களோட அடிப்படையில, ஆசைகளோட அடிப்படையில, குணங்களின் அடிப்படையில தான் நம்மளுக்கு இன்னொரு உடல் கிடைக்குது. அப்ப அதை நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா நம்ம பார்த்தோம். அதனாலதான் டிஃபரன்ஸ். ஏன் எல்லா ஹியூமனும் ஒரே மாதிரி இல்ல அப்படின்னா, டிபெண்ட்ஸ் அப்பான் கர்மா. அவங்களோட கர்மம், அவங்களோட ஆசைகள், அவங்களோட குணங்கள், முக்குணங்கள் இருக்கு இல்லைங்களா? அப்ப வேறுபாடு வந்துடும். குணங்கள் குட்னஸ்ல இருக்காங்க, ரஜோகுணம், தமோகுணம். அப்ப வேறுபாடுகள் இருக்கதான் செய்யுது. அப்போ அவங்களோட ஆசைகளும் வித்தியாசப்படும், கர்மங்களும் என்னது அந்த குணங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். அதனாலதான் லிவிங் என்டிட்டிஸ் எல்லாரும், ஹியூமன் பீயிங் எல்லாரும் ஒரே மாதிரி இல்லாம வேற வேற பிறவிகள்ல வேற வேற மாதிரி இருக்கிறாங்க இல்லைங்களா? டிஃபரன்ஸ் அதனாலதான் நம்மளுக்கு கிடைக்குது. அப்போ அது என்ன ஆகுது? நம்மளுக்கு இந்த 3 விஷயம் தான் நம்மளுக்கு அடுத்த பிறவிக்கான அடித்தளமா நம்மளுக்கு அமைது அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 15.9. हरे कृष्ण माताजी। हरे श्रोत्रं चक्षु स्पर्शनं च रसनं कृघ्राणामेव च अधिष्ठाय मनश्चायं விஷயானுபசேவதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இவ்வாறு வேறொரு ஸ்தூல உடலை பெறும் உயிர் வாழி மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண், மூக்கு, தொடுப்புலன் ஆகியவற்றை அடைகின்றான். இதன் மூலம் குறிப்பிட்ட புலனின்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கின்றான். அவங்க என்ன விருப்பப்பட்டாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு உடல் கிடைக்குது. சரிங்களா? அதுக்கு அந்த உடலை வச்சு அவங்க மறுபடியும் என்ன பண்றாங்க? அவங்க என்ன விருப்பப்பட்டாங்களோ அந்த புலனின்ப விஷயங்களை அவங்க அனுபவிக்கிறாங்க அப்படின்றத இங்க தாத்பரியம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 15.10. हरे कृष्ण माता जी. हरे कृष्ण माता जी. 15.10 माता जी. yes माता जी. क्रमान्तं स्थितं वापि पुज्जानं वा गुणान्वितं विमूढानानुपश्यन्ति पश्यन्ति ज्ञानचक्षुषः. हरे कृष्ण माता जी. हरे कृष्ण माता जी. முட்டாள்கள் உயிர் வாழி எவ்வாறு ஒரு தனது உடலை கைவிடுகிறான் என்பதையோ, இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகு உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது. அதனால்தான் பகவத்கீதை படிக்கலன்னா, வேதங்கள் தெரிஞ்சுக்கல, சாஸ்திரங்கள் தெரிஞ்சுக்கலன்னா எதுக்காக நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்றது தெரியாமலே போயிட்டு கஷ்டப்பட்டுட்டே இருப்போம். ஸ்ட்ரெஸ் காரணம் புரியலன்னா நம்மளுக்கு என்ன ஆகும்? நம்மளுக்கு கண்ணை கட்டி விட்டுட்ட மாதிரி இருக்கும் இல்லைங்களா? அப்ப ஸ்ட்ரெஸ், அதனால வந்து ஸ்ட்ரெஸ் ஆகுறாங்க. நிறைய ஏகப்பட்ட மறுபடியும் பாப செயல்கள் ஈடுபடுறாங்க. மறுபடியும் அவங்களுக்கு என்ன ஆகுது? வாழ்க்கையில ஒரு விருப்பம் இல்லாம அவங்க இருக்காங்க இல்லைங்களா? அப்ப முட்டாள்கள் உயிர் வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகிறான் என்பதையோ, இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகு உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது. அப்போ சாஸ்திரம் தெரிஞ்சுக்கலன்னா இதுக்கான விடை தெரியாது. விடை தெரியலன்னா நம்மளுக்கு எப்படி இருக்கும்? நம்மளுக்கு அமைதியான வாழ்க்கை நம்மளுக்கு இருக்காது. சரிங்களா? ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தின் பயிற்சி பெற்றுள்ளதோ, இந்த ஞானம் எல்லாம் தெரிஞ்சவங்க யாரு இருக்காங்களோ அவரால் இவை அனைத்தையும் காண முடியும். எதனால பிறவி எடுக்கிறோம்? எதனால இவ்வளவு துன்பங்கள் இருக்கு? யாரு பகவான்? அவங்க நம்ம டிவோஷனல் சர்வீஸ்னால நம்ம என்ன பண்ண முடியும்? இவ்வளோ ஞானத்தையும் தெரிஞ்சவங்க
என்ன பண்ண முடியும், இதுல இருந்து ஈஸியா வெளியில வர முடியும், பிரயத்தனம் பண்ண முடியும் இல்லைங்களா? ஒரே நாள்லயே எல்லாத்தையும் நம்ம வந்து கரெக்டா செஞ்சிருவோம்னா கிடையாது. இப்ப சாண்டிங் பண்ணணும், அதுவும் நம்ம நல்லா அப்சார்ப்டு மோட்ல சாண்டிங் பண்ணணும். ஆனா அது எல்லா ரவுண்ட்ஸ்க்கும் அதே மாதிரி இருக்குமானா கொஞ்சம் சிரமம் தான். ஆனால் என்னது, முயற்சி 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 பண்ண பண்ண நம்மளால கண்டிப்பா ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அதை நம்மளால அடைய முடியும். நம்மளோட எண்டிவர், அதுக்கப்புறம் பகவானோட மர்சி, இதுதான் தாத்பரியமே. நம்ம இப்ப சாண்டிங் பண்ணணும், பகவான் அடையணும்ன்ற எண்ணம் நம்ம கிட்ட இருக்கணும். அது இருந்து அதுக்கான முயற்சிகள் நம்ம கிட்ட இருக்கணும். ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரோட கைடன்ஸ்ல நம்ம அதை பண்ணணும். அப்படி பண்ணோம்னா பகவானோட அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு கிடைக்கும். அதுதான் இந்த சதுர் ஸ்லோக்கில நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? பகவான் தான் எல்லாத்துக்கும் சர்வ காரணம்ன்றதை பார்த்தோம். அதுக்கப்புறம் அதை தெரிஞ்ச ஒரு மனிதர் என்ன பண்ணுவாங்க, பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணுவாங்க. அதனால பகவான் அவங்களுக்கு என்ன பண்றாங்க, ஸ்பெஷல் மர்சி கொடுக்குறாங்க, நாலேஜும் அவங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்றத அந்த சதுர் ஸ்லோக்கில நம்ம பார்த்தோம். அப்போ நம்மளோட எண்டிவர் ஃபர்ஸ்ட் நம்ம விருப்பப்படணும். நம்மளோட ஆசை வந்து இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல இல்ல, பகவானே எனக்கு உண்மையிலதான் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த நாம சங்கீர்த்தனம் இதுதான் இருக்கலே சிறந்தது. நம்மளுக்கு வந்து பகவானை திருப்தி பண்ணணும்னா நாமத்தை இடைவிடாம ஜபிக்கும் போதே நம்மளால பகவானை திருப்தி பண்ண முடியும். அப்ப அதை நம்ம என்ன பண்ணணும், நித்தியமா நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோம். வெறும் பீட்ஸ் வச்சு செய்யும் போதுதான் இல்ல, நம்ம எப்படியும் ஒரு 2 தாட் இருக்கும். இப்ப நம்ம சமைக்கிறோம், இல்ல ஏதோ ஒரு வேலை செய்யறோம், இல்ல ஒரு இடத்துக்கு டிராவல் பண்றோம் அப்படின்னா கூட நம்ம மனம் ஏதோ ஒண்ணு சிந்தனையில இருக்கும், நம்ம ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு இருப்போம் இல்லைங்களா? அந்த சிந்தனையில நம்ம என்ன கொண்டு வந்துடணும், பகவானை நம்ம கொண்டு வந்துடணும். பகவானுக்கு சாண்டிங் பண்ணலாம். ஸ்லோகம் சொல்லலாம், ஸ்லோகம் சொல்ல மனப்பாடம் தெரியல அப்படின்னா சாண்டிங், ஹரிநாமம். ஹரிநாமம்ன்றது ரொம்ப சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. நிறைய அந்த ஹரிநாமத்தை வந்து தவம் பண்ணி வாங்கி அதுக்கப்புறம் முக்தி அடைஞ்சவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா நமக்கு அது ரொம்ப ஈஸியா சைத்தன்ய மகாபிரபு கொடுத்திருக்காங்க. அதை நம்ம என்ன பண்ணணும், நித்தியமா நம்ம மனதுல ஏதோ ஒண்ணு நினைச்சு குழப்பிக்கிட்டு இருக்கிறத விட நம்ம என்ன பண்ணலாம், நம்ம ஹரிநாமத்தை ஜபிக்கும் போது நம்மளோட பாவங்கள் போகும், நம்மளுக்கு எல்லா வித நன்மைகளும் ஏற்படும், ஸ்பிரிச்சுவலாவும் நம்ம ப்ராக்ரஸ் ஆகலாம். இப்படி ஒரு ஈஸியான ஒரு வழி இருக்கும்போது, ஏன்னா நம்ம எவ்வளவு போட்டு மனசை போட்டு குழப்பிக்கிட்டாலும் அந்த விஷயத்துக்கு நம்மளால முடிவு சரியா கொண்டு வர முடியுமானா அது நம்மளோட சில சமயம் முடியும், சில சமயம் என்ன ஆயிடும், அது நம்மளோட அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல இருக்கும். அப்ப அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம ஒதுக்கி வச்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம், நிம்மதியா பகவானோட நாமத்தை சொல்லிட்டு பகவானோட நம்மள ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ்ல நம்மள கொண்டு வந்துடலாம் இல்லைங்களா? அதுதான் இருக்கல என்னது சிறந்த ஒரு வழி. அதாவது இது தாமோதரோட லீலையிலும் அதுதான். யசோதா அம்மா என்ன பண்ணாங்க, பகவானை கட்டி போடணும் அப்படின்னு அவ்வளோ அவங்களோட ஃபுல் ஃபோக்கஸ் என்னது, பகவானை உரல்ல கட்டி போடணும், அவ்வளவுதான். அப்படியே வச்சு அதுக்கு கயிறு பத்தவே பத்தாது. ஆனா அந்த எண்டிவர் எப்படியாவது பகவானை கட்டிடணும், எப்படியாவது பகவானை கட்டிடணும், கிருஷ்ணனை கட்டிடணும், தப்பு செஞ்சாரு கட்டிடணும் அப்படின்னு சொல்லி அம்மாவோட தாத்பரியத்துல அவங்க பண்ணாங்க. பகவான் என்ன பண்ணாங்க, அந்த எப்பயுமே பகவானுக்கு வந்து அந்த பாவம் தான், நம்மளோட அந்த எண்ணம் ஃபோக்கஸ் எப்படி இருக்கு அப்படின்றத அதை வந்து எடுத்துப்பாங்க. அப்போ அதுல என்ன ஆகுது, சரி அம்மா வந்து நம்மள கட்டணும்னு விருப்பப்படுறாங்க, நம்ம வந்து அம்மா வந்து நம்மள கட்டட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க விடுறாங்க இல்லைங்களா கட்டுறதுக்கு. சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் இந்த உலகத்தையே என்னது அவங்கதான் படைக்கிறாங்க, அவங்கதான் மெயின்டைன் பண்றாங்க, எல்லாமே பண்றாங்க. அப்படி இருந்தும் பகவானை வந்து யசோதா அம்மாவால கட்ட முடிஞ்சதுன்னா ஒண்ணு அவங்களுக்கான அந்த எண்டிவர், இன்னொன்னு பகவானோட மர்சி. ஏன்னா அந்த கயிறு அவங்க கட்டும் போதெல்லாம் 2 இன்ச் கேப் இருந்துகிட்டே இருந்தது. எவ்வளவு கயிறு அவங்க ஆட் பண்ணாலும் 2 இன்ச் கேப் வந்துகிட்டே இருந்தது. அந்த 2 இன்ச் கேப் அப்படிதான் சொல்லுவாங்க. என்னன்னா ஒண்ணு வந்து நம்மளோட எண்டிவர், நம்மளுக்கு பகவான் மேல விருப்பம், டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும், சரண்டரன்ஸ். இன்னொன்னு அதோட லெவல், அதோட எந்த அளவு நம்ம சரண்டர் ஆகுறோம்ன்ற அந்த விஷயத்தை பொறுத்து பகவானோட அனுகிரகம் நம்மளுக்கு திருப்பி மர்சி நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ அது ரெண்டும் சேரும்போது நம்மளால என்ன பண்ண முடியும், பகவான பக்தியின் மூலியமா நம்மளால அதை கட்டி போட முடியும். ஏன்னா பகவான் பக்தர்களுக்காக என்னென்னலாம் செஞ்சாங்கன்ற நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அர்ஜுனருக்காக தேர் ஓட்டுறாங்க இல்லைங்களா? அது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பாக்குறோம். சுதாமாவுக்கு என்ன பண்றாங்க, அவ்வளவு நல்ல ஒரு மரியாதை கொடுத்து அவங்கள வீட்டுக்கு ரிசீவ் பண்றாங்க. பகவான் வந்து பக்தர் அப்படின்னா அவங்களுக்காக எல்லாமே அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், பகவான பக்தியின் மூலியமா தான் நம்ம அவங்கள கட்டுப்படுத்த முடியும், நம்ம பக்தினால அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணணும் அப்படின்ற நமக்கு தெரிஞ்சுக்கிறோம். அப்ப யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ அவரால் இவை அனைத்தையும் காண முடியும். என்ன அனைத்தையும் காண முடியும், எதனால நம்ம பிறவி எடுக்கிறோம், எந்தோட அடிப்படையில நம்மளுக்கு பிறவிகள் கிடைக்குது அப்படின்றதையும் நம்மளால புரிஞ்சுக்க முடியும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 15.11 and 15.12. Yes, Mataji. Hare Krishna, Mataji. Hare Yadanto yoginasthailam pasyantatman yavasthidam yadanto yakrudatmano nainam pashyantya satya sedasaga yada pitya kadam tejo
जगत्पासयदेकिलं यच्छन् रमति यच्छाप्नौ तत्तेजो वित्ति मामगम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தன்னுணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றை எல்லாம் தெளிவாக காண முடியும். தன்னுணர்வு அப்படின்றது செல்ஃப் ரியலைசேஷன். அதுல யாரு நிலை பெற்று இருக்காங்களோ, ஃபெய்த்தா டிட்டர்மினன்ட்டோட இருக்காங்களோ, முயற்சி பண்ணாங்களோ, அவங்களால இதெல்லாம் தெளிவா புரிஞ்சுக்க முடியும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்களும் தன்னுணர்வில் நிலை பெறாதவர்களும் முயற்சி செய்தாலும் கூட என்ன நடக்கிறது என்பதை காண இயலாது. இது அப்படியே மெட்டீரியல் வேர்ல்டுக்கும் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்குமான வித்தியாசம். ஒரு மெட்டீரியலிஸ்டிக் பர்சனால என்ன பண்ண முடியாது, தன் செல்ஃப் ரியலைசேஷன் தெரியாது. தனக்குள்ள ஆத்மான்னு ஒண்ணு இருக்கு, இந்த கிராஸ் பாடின்றது இருக்கு, இந்த மாதிரி நிறைய தாத்பரியம் தெரியாது இல்லைங்களா. அப்போ அவங்களுக்கு இன்னொன்னு வளர்ச்சி பெறாத மனமுடையவர்கள், அவங்களுக்கு வந்து ஸ்பிரிச்சுவல் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு பக்குவமும் இருக்காது. அப்ப அந்த மாதிரி உள்ளவங்க எவ்வளவு முயற்சி பண்ணாலும் எதுக்காக பிறவி எடுக்கிறோம், எதுக்காக கஷ்டப்படுறோம், பிறவிக்கு அப்புறம் என்ன, எதுவுமே அவங்களால ஈஸியா புரிஞ்சுக்க முடியாது. ஆனா தன்னுணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றை எல்லாம் தெளிவாக காண முடியும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரியனின் பிரகாசம் என்னிடமிருந்தே வருகின்றது. மேலும் சந்திரனின் பிரகாசமும் நெருப்பின் பிரகாசமும் கூட என்னிடமிருந்தே வருகின்றது அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. சூரியன் சந்திரன் எல்லாம் பாக்குறோம் இல்லைங்களா, அதுல இருந்து வர ஒளிகள்லாம் யார்கிட்ட இருந்து வருது, பகவானோட ஒரு பார்ட், ஒரு ஸ்பார்க் சரிங்களா. அதுல இருந்தா சூரியன் இவ்வளவு பிரகாசமாவும் சந்திரனும் பிரகாசமாவும் இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 15.13 15.13 மாதாஜி. Yes, Mataji. कामाविश्य च भूतानि सारायं यक मोजसा पुष्णामि सौषधि सर्वागा सोमो भूत्वा रसात्मगः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் ஒவ்வொரு கிரகங்களுக்குள்ளும் நுழைகின்றேன், எனது சக்தியினால் அவை பாதையில் நிலை பெற்றுள்ளன அப்படின்றதை நம்ம இங்க பாக்குறோம். நம்ம பாக்குறோம் இல்லைங்களா, நிறைய கிரகங்கள்லாம் இருக்கு, சூரியன் சந்திரன் எல்லாம் இருக்கு. ஏதாவது ஒரு தப்புக்கள் நடக்குதா, எல்லாம் அதோட பாதையில அது என்ன பண்ணிட்டு இருக்கு, அது அதோட சுழற்சியில இருக்கு இல்லைங்களா. நான் இதெல்லாம் மெயின்டைன் பண்றது யாரு, பகவான் சரிங்களா. உருவாக்கி மெயின்டைன் பண்ணது பகவான். நான் ஒவ்வொரு கிரகத்துக்குள்ளும் நுழைகின்றேன், எனது சக்தியினால் அவை பாதையில் நிலை பெற்றுள்ளன. நான் சந்திரன் ஆகிய எல்லா காய்கறிகளிலும் வாழ்வு ரசத்தை வழங்குகின்றேன். சந்திரனா இருக்கும்பொழுது அவங்க என்ன பண்றாங்க, வாழ்வின் ரசத்தை காய்கறிகள் ஔஷதங்கள் இதுலெல்லாம் வந்து அவங்க கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 15.14 Yes, Mataji. Hare Krishna Mataji. Agam Vaisvanaro Bhutva Praninaam Tegamasritaka Pranapana Samayukta Pasam Yannam Kadurvitam. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லா உயிர்வாழிகளின் உடலிலும் ஜீரண நெருப்பாக இருக்கும் நான். இந்த ஸ்லோகத்தை வந்து இன்டைஜஷன் என்னன்னா சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாத்பரியம் இருக்கு. அதாவது ஏன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லா உயிர்வாழிகளின் உடலிலும் ஜீரண நெருப்பாக இருக்கும் நான் உட்சுவாச காற்றுடன் வெளிசுவாச காற்றுடனும் இணைந்து 4 விதமாக உணவை செரிக்க செய்கின்றேன் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க சரிங்களா. டைஜஷன் ஆகுது இல்லைங்களா நம்மளுக்கு, அதுக்கான காரணமா எப்படி பகவான் இருக்காங்கன்றது இதுல சொல்றாங்க. எல்லா உயிர்வாழிகளின் உடலிலும் ஜீரண நெருப்பாக யார் இருக்காங்க, பகவான் இருக்காங்க. உட்சுவாச காற்றுடனும் வெளிசுவாச காற்றுடனும் இணைந்து நம்மளுடைய சுவாசத்தின் மூலியமா 4 விதமான உணவை செரிக்க செய்கின்றேன் அப்படின்றத இங்க நம்ம பாக்குறோம். இதோட தாத்பரியம், இந்த ஸ்லோகம் எதையும் எதிர்பார்த்து நம்ம பகவத்கீதை படிக்க கூடாது. ஆனாலும் இது வந்து என்னது, ஒரு டைஜஷனுக்காகனால ஒரு சின்ன ஒரு தாத்பரியம் இருக்கு. இத வந்து ஒரு சிலவங்க இந்த ஸ்லோகத்தை ரிசைட் பண்ணுவாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 15.15 Yes, Mataji. Sarvasya Chagam Vritti Sannivishto Matta Samruddhi Jnana Maboganam Cha Vedaischa Sarvair Akam Eva Vedyo Vedanta Krut Veda Videva Chagam. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் எல்லாருடைய இதயத்திலும் வீற்றுள்ளேன், என்னிடமிருந்து ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் உண்டாகின்றன. எல்லா வேதங்களினாலும் அறியப்பட வேண்டியவன் நான். உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நானே அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க சரிங்களா. என்ன அப்படின்னு பார்த்தா எல்லாரோட இதயத்திலும் எப்படி இருக்காங்க,
சூப்பர் சொல்லா இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து என்னிடமிருந்து ஞாபக சக்தி, அறிவு, மறதி எல்லாமே உண்டாகுது அப்படின்றதையும் இங்க நம்ம பாக்குறோம். எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நானே. நம்மள்ட்ட 4 வேதங்கள் இருக்கு இல்லைங்களா? அப்ப வேதங்கள் மூலியமா யாரை நம்ம தெரிஞ்சுக்கிறோம்? பகவானை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நானே. யாருக்கிட்ட இருந்து வேதம் வந்தது? பகவான் தான் என்ன பண்ணாங்க? பிரம்மாவுக்கு வேதத்தை கொடுத்தாங்க இல்லைங்களா? அப்ப வேதாந்தத்தை தொகுத்தவனும் அதாவது என்ன, வேதவியாசர் வேதங்களை தொகுத்து வேதாந்தங்கள்லாம் வந்து எழுதினாங்க. அப்போ வேதவியாசரை அவங்களோட இதையும் என்னன்னு சொல்லுவாங்க? பகவானோட இன்கார்னேஷன் அப்படின்னு தான் நம்ம பாக்குறோம். சரிங்களா? அப்போ உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நானே அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 15.16 and 15.17. Yes, Mataji. Tavimau purushau loke chara eva chara sarvani bhutani kudasto shara uchyate uttama purushastvanya paramatmetyuda grutaka yo logatraya avisya பிரபத்யவ்யய ஈஸ்வரக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் என 2 விதமான ஜீவன்கள் உள்ளனர். அதாவது 2 ஜீவாத்மா இருக்கு. ஒண்ணு வந்து என்னன்னா தவறக்கூடியவர்கள், இன்னொருத்தவங்க தவறாதவர்கள். அப்படின்னா யாரு? தவறக்கூடியவர்கள்னா இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல உள்ள ஜீவாத்மாக்கள். தவறாதவர்கள் யாருன்னா ஸ்பிரிச்சுவல் உலகத்துல உள்ளவங்க. ஏன்னா அவங்க என்னது, அவங்க கோல் அடைஞ்சிட்டாங்க. பகவான் லோகம் போயாச்சு, நித்தியமா பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்றாங்க. அப்ப அவங்களுக்கு என்னது, ஃபால் டவுன்றது கிடையாது, முக்குணங்களோட சம்பந்தம் கிடையாது, பர்த் டெத் ஓல்டேஜ் டிசீஸ் அந்த ப்ராப்ளம் கிடையாது, இல்யூஷன் சென்ஸ் அதாவது என்னதுன்னா இது மிஸ்டேக்ஸ், சீட்டிங் ப்ரொஃபன்சி அதெல்லாம அவங்க கிட்ட கிடையாது. அப்ப எந்த ஒரு காலம் அதுவும் வந்து கிடையாது. அப்ப இது எல்லாமே கிடையாது. யார்கிட்ட? ஸ்பிரிச்சுவல் உலகத்துல இருக்கிற நித்தியசூரிகளுக்கு. அப்ப அவங்க யாரு? தவறாதவர்கள் அப்படின்னு நீங்க பாக்குறோம். தவறக்கூடியவர்கள்ன்றவங்க இந்த மெட்டீரியல் பாண்டேஜ்ல உள்ள லிவிங் என்டிட்டிஸ். ஆக 2 பேர் இருக்காங்க, தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள். 2 விதமான ஜீவன்கள் உள்ளனர். ஜட உலகில் உள்ள ஜீவன்கள் தவறக்கூடியவர்கள் என்றும், ஆன்மீக உலகில் உள்ளவர்கள் தவறாதவர்கள் என்றும் அழைக்கப்படுகின்றனர் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல பாக்குறோம். இந்த இருவருக்கும் அப்பாற்பட்டு உத்தமமான புருஷரான பரமாத்மா இருக்கிறார். இவங்க 2 பேரையும் தாண்டி இன்னொருத்தவங்க யார் இருக்காங்க? பரமாத்மா, சூப்பர் சொல் கிருஷ்ணா இருக்காங்க. அழிவற்ற இறைவனான அவர் 3 உலகங்களுக்குள் நுழைந்து அவற்றை காக்கின்றார். என்ன பண்றாங்க? அவங்க வந்து எட்டர்னல். அப்புறம் எல்லா உலகத்தையும் யாரு? பகவான் வந்து காப்பாத்துறாங்க, அதாவது நுழைந்து அவற்றை காக்கின்றார் அப்படின்றது நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 15.18. Yes, Mataji. Yasmat sharan atitoham acharat savi sottamaga adosmi yoge edesa pradita purushotthamaga. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் ஆகிய இருவருக்கும் அப்பாற்பட்டு நான் திவ்யமானவனாக இருப்பதாலும், நானே உத்தமமானவன் என்பதாலும், உலகிலும் வேதங்களிலும் நான் அந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகின்றேன் அப்படின்றது இங்க நம்ம பாக்குறோம். அவங்கதான் யாரு? சுப்ரீம் மெயின்டெனர். சரிங்களா? பகவான் தான் எல்லாத்துக்கும் காரணம். அப்போ புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகின்றேன் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. இதுதான் எல்லாரும் அவங்களுக்கு செய்யற டிவோஷனல் சர்வீஸ். Hare Krishna Mataji. 15.19. Hare Krishna Mataji. Yomam eva masammudo janadi purushottamam sarva vitvachati mam sarva bhavena bharata. Hare Krishna Mataji. எவனொருவன் என்னை பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி அறிகின்றானோ, அதாவது சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் அப்படின்னு யார் ஒருத்தவங்க சந்தேகம் இல்லாம நம்பிக்கையோடு அறிகின்றானோ அவன் எல்லாவற்றையும் அறிந்தவன் ஆவான். அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்குன்னு வேற எதுவுமே கிடையாது. எனவே பரதனின் மைந்தனே, அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொள்கின்றான் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். பகவான் யாருன்னு தெரிஞ்சுக்கிறோம், நம்மளோட நிலைப்பாடு என்னன்றது தெரிஞ்சுக்கிறோம், பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்றோம். அது பண்றதுனால நம்மளுக்கு என்ன ஆகுது? ரினவுன்ஸ்டா இருக்கும், நம்மளுக்கு பிறப்பிறப்பு கஷ்டங்கள் கிடையாது. அப்போ பகவானை யாருன்னு தெரிஞ்சுட்டு பக்தி தொண்டு செய்யறோம் இல்லைங்களா? அதுதான் வந்து
இருக்கலே சிறந்தது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். எவனொருவன் என்னை பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி அறிகின்றானோ அவன் எல்லாவற்றையும் அறிந்தவன் ஆவான். எனவே பரதரின் மைந்தனே அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கின்றான் அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 15.20. हरे कृष्ण माताजी। इति गुह्यतमं शास्त्रम् इदमुक्तं मया नक एतत् बुद्ध्वा बुद्धिमान् स्यात् कृतकृत्यश्च भारत। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. வேத சாஸ்திரங்களின் மிக மிக ரகசியமான பகுதி இதுவே. நம்ம வேதங்கள்லாம் படிக்கிறோம் அப்படின்னாலும் அதுல இருக்கிற குக்ய சாஸ்திரம் அப்படின்னா என்னதுன்னா இருக்கலே மோஸ்ட் கான்பிடென்ஷியல் நாலேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இதுதான். எது பகவான் யாரு அப்படின்னு தெரிஞ்சுட்டு பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணி பகவானை அடையிறது. இதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு நாலேஜ். அதுதான் இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம். எவனொருவன் என்னை பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி அறிகின்றானோ அவன் எல்லாவற்றையும் அறிந்தவன் ஆவான். எனவே பரதனின் மைந்தனே அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கின்றான். அதனால அவங்களுக்கு என்ன கிடைக்குது? லிபரேஷன் கிடைக்குது அப்படின்றத நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? இதுதான் இருக்கறதுலயே மிகவும் சிறந்த ஒரு ரகசியம். வேத சாஸ்திரங்களின் மிக மிக ரகசியமான பகுதி இதுவே. பாவமற்றவனே தற்போது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். பகவானே அதை நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அர்ஜுனருக்கு சொல்லியிருக்காங்கன்னா நமக்கு சொல்லியிருக்காங்க. இதனை புரிந்து கொள்பவன் அறிஞனாவான். அவனது முயற்சிகள் பக்குவத்தை அறியும். பக்குவமா இருப்பாங்க. ஓ நம்மளுக்கு இதனாலதான் பிரச்சனை, அப்ப நம்ம என்ன பண்ணக்கூடாது? அந்த பக்கம் போகக்கூடாது. நம்ம இப்பயே இந்த மெட்டீரியல் வேலையை நம்ம என்ன பண்றோம்? எல்லாமே நம்ம ரொம்ப சேஃபா தான் நம்ம ஹேண்டில் பண்ணுவோம் இல்லைங்களா? ஒரு ரோட கிராஸ் பண்றதா இருக்கட்டும், இல்ல நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறதா இருக்கட்டும், என்ன பண்ணுவோம்? நம்மளுக்கு அதுல எதுவும் தப்பு நடந்துடக்கூடாதுன்னு ரொம்ப சர்வ ஜாக்கிரதை நம்ம ஒரு விஷயத்த நம்ம செய்யறோம். அப்போ இந்த நிதர்சனம் இல்லாத வாழ்க்கைக்கு நம்ம அவ்வளோ பார்க்கும்போது நம்ம என்ன பண்ணணும்? பகவான் யாருன்னு தெரிஞ்சுட்டு பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யறோம் பாத்தீங்களா? அதுதான் இருக்கல என்னது நித்தியமா நம்மளுக்கு நம்மளே செய்யற ஒரு நல்ல ஒரு விஷயம். அப்போ அந்த பக்குவத்தை நம்ம எப்படி அடைய முடியும் அப்படின்னா இந்த பகவத்கீதையில பகவான் சொன்ன விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கும் போது நம்மளுக்கு அந்த பக்குவமும் கிடைக்குது அப்படின்றத பாக்குறோம். வேத சாஸ்திரங்களின் மிக மிக ரகசியமான பகுதி இதுவே. பாவமற்றவனே தற்போது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை புரிந்து கொள்பவன் அறிஞனாவான். அவனது முயற்சிகள் பக்குவத்தை அறியும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். இதுதான் வந்து நம்ம 15th சாப்டர்ல நம்ம தெரிஞ்சுக்கிறோம் புருஷோத்தம யோகத்துல. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அந்த க்ளோசிங் பிரேயர் சொல்றீங்களா? சொல்றேங்க மாதாஜி. ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே संवादे पुरुषोत्तम योगो नाम पंचोदशाध्यायः। हरे कृष्ण माताजी। पंचकल्पतरुपश्च कृपा सिंधु वयवच पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णववृंद की जय। शिला प्रभुपाद की जय। हरे कृष्ण।